அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெல் கன் பிளாஸ்டர் 18 மீட்டர் வரைக்கும் போன் போட்டுது 18 மீட்டரா இப்போ முதல்ல இந்த பாக்ஸில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது ஸோ மொத்தமாக ஒரு அன்பாக்சிங் பண்ணிடலாம் எப்படி யூஸ் பண்ணணும்னா சார்ஜ் பண்ணிவிட்டு மேலே இந்த புல்லட்டை லோட் பண்ணிக்கிட்டு அப்படியே யூஸ் பண்ண வேண்டியதான் இது வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் கன் It's time to look at the enemy. Look in the mirror if he is no friend to me. It's not working out, maybe. Hi. ஸோ வணக்கம் மக்களே வெல்கம் பேக் டு சேனல் ஸோ இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா ஐயோ இன்றைக்கி நம்ம எங்கேயும் வரல ஸோ நம்ம அடிக்கடி vlog போய் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சொல்லி பழக்கமாயிடுச்சு ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம் என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு செல்லர் வந்து நம்மக்கிட்ட ஒரு பார்சல் கொடுத்து அனுப்பிச்சார் ஸோ இது வந்து நான் இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் பண்ணி ரிவ்யூ பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அனுப்பிச்சிருந்தாரு ஸோ அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெல் கன் பிளாஸ்டர் ஸோ இதை பற்றி எனக்கு ஒரு ஐடியாவே கிடையாது ஸோ இதை பற்றி என்ன நம்ம வந்து கொஞ்சமாக ரிசர்ச்னால் கொஞ்சம் ரிசர்ச் ரொம்பலாம் ரிசர்ச் பண்ணல கொஞ்சமாக ரிசர்ச் ஸோ கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்ததில் அது வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின்ல வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பிங்க் பால் வந்து விளையாடுவாங்க அதே மாதிரி தான் இது கொஞ்சம் மினி வெர்ஷன் ஸோ அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் அன்பாக்சிங் மட்டும் இல்லை டெமோவும் பார்க்க போகிறோம் ஸோ டக்குன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க நம்ம சேனல்லே ஃபஸ்ட்டு பண்ணுற ஒரு அன்பாக்சிங்கே இது தான் ஸோ எஸ் ஓப்பன் பண்ணிடலாம் டரன் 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 ஸோ இவ்வளோ தான் இருக்குது ஸோ அந்த ஜெல் கன் பிளாஸ்டரில் ஸோ இந்த ஜெல் கன் பிளாஸ்டர் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபாரினில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்ட் பால் கன் விளையாடுவாங்க இல்லையா அது வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் வந்து ரொம்பவே ஹெவியாக இருக்கும் அது உங்களுக்கே தெரியும் இப்போ வந்து நம்ம இந்தியாவில் வந்து அது இம்போர்ட் பண்ணுறதில்ல பிகாஸ் அலி எக்ஸ்பிரஸ் அது இதில் எல்லாமே லாக் ஆகிருக்கு ஸோ நான் சொல்கிற செல்லர்கிட்ட வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்ஜெட்லேயே கிடைக்கும் இம்போர்ட்டட் ஒரிஜினலே கிடைக்கும் ஸோ இந்த ஜெல் கன் பிளாஸ்டரோட ரேட் வந்து நான் வந்து கடைசியில் சொல்கிறேன் ஏன்னா நீங்கள் ரேட்டு சொல்லிட்டா வீடியோ ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க இப்போ முதல்ல இந்த பாக்ஸில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது ஸோ மொத்தமாக ஒரு அன்பாக்சிங் பண்ணிடலாம் எஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த புல்லட்ஸ் போடுற ஒரு பாக்ஸு புல்லட் போடுற ஒரு பாட்டில் மாதிரி அதாவது கன்னுக்கு மேலே வைப்பாங்க இதை லாக் பண்ணுற ஒரு லாபு கிட்ஸுக்கு தான் அதிகமாக விரும்புவாங்க இது வந்து பார்த்தீங்கன்னா சரி கன்னுன்னு சொன்னோடனே ஐயோ பயங்கரமான கன்று அப்படிலாம் கிடையாது இது வந்து ஒரு ப்ளே கன்று ஸோ இப்போ நீங்கள் சுட்டனா சுருக்குன்னு குத்தம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும் வேறு எதுவுமே இல்லை ஸோ அதையும் நான் டெமோ காட்டுறேன் அதுவும் நான் அடிச்சும் காட்டுறேன் இருங்க வெயிட் பண்ணுங்கள் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டரியில் ஓடுற ஒரு சார்ஜபிள் கன் இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட பேட்டரி இது தான் ஸோ இது நான் எப்படி கனெக்ட் பண்ணுறோன்னு நான் காட்டுறேன் ஃபைனலி நான் கிளாஸ்லாம் கொடுத்துக்குறாங்க சரி இந்த கிளாஸை கேட்டு இந்த கிளாஸை போடுவோம் எப்படி ஆகுது ஒரு கிளாஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க அது மட்டும் இல்லாமல் சார்ஜிங் கேபிள் இதுதான் அந்த ஜெல் கன் பிளாஸ்டர் கன் ஓகேங்களா இது வந்து பார்க்கறதுக்கு வந்து டாய் கன் மாதிரி தான் இருக்கும் சும்மா விளாட்னா சும்மா அப்படி இருக்கும் தரமாக இருக்கும் சும்மா உங்களுக்கு ஒரு 4-5 பேர் செல்லு விளாண்டிங்க வச்சிங்களேன் அது நீங்கள் சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம புல்லட்ஸாக பார்க்க போகிறோம் புல்லட்ஸ்னால் ஸோ இந்த மாதிரி புல்லட்ஸு இதை பாருங்கள் மொத்தமே உங்களுக்கு வந்து ஒரு 5 பேக்கெட் புல்லட்ஸ் கொடுத்துருக்காங்க 5 பேக்கெட் புல்லட்ஸு ப்ளஸ் ஒரு எக்ஸ்ட்ரா புல்லட்ஸு இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1000 புல்லட் இருக்க சொல்கிறாங்க சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சு அது மூலம் குண்டாகும் பார்த்தீங்கன்னா புல்லட் மாரி ஸோ அதுதான் இது ஜெல் மாரி இருக்கும் அதை வேறு எதுவும் கிடையாது புல்லட்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஷூட்டிங் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 18 மீட்டர் வரைக்கும் போன் போட்டுது 18 மீட்டரா எங்கேயோ போகுமே 18 மீட்டர் வரைக்கும் போட்டு அது மட்டும் இல்லாமல் ஒரு செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5லேருந்து ஒரு 7 புல்லட் வரைக்கும் போட்டிருக்கு இதை பற்றி நான் ரீசர்ச் பண்ணதில்லை ஸோ உங்களுக்கு யாராவது நீங்கள் ரீசர்ச் பண்ணிங்கன்னா நீங்கள் யாராவது இதுமாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஸோ எனக்கு தெரிஞ்ச ரீசர்ச்சில் நான் பண்ணது தான் இது ஃபஸ்ட் நம்ம ஃபஸ்ட்டு டெமோ பார்த்துருவோம் எப்படி யூஸ் பண்ணோன்னா சார்ஜ் பண்ணிவிட்டு மேலே இந்த புல்லட்டை லோட் பண்ணிக்கிட்டு அப்படியே யூஸ் பண்ண வேண்டியதான் இந்த பேக்கெட் ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு நாங்கள் ஒரு பாட்டில் ஃபுல்லாக நாங்கள் வந்து தண்ணியில் ஊற வச்சது தான் அதுவும் இந்த மேட்ரு ஸோ இப்படி தான் இருக்கும் புல்லட்டு இது வந்து பார்த்திங்கன்னா அதை பார்க்க சின்னதாக அப்படியே ஜெல்லி மாதிரி இருக்கும் சூப்பராக இருக்கும் நாங்கள் காட்டுறோம் நான் உங்களுக்கு டெமோவில் ஃபுல்லாக நான் காட்டுறேன் ஸோ சூப்பராக இருக்கும் இதை நம்ம எப்படி சவுண்ட் வருது மட்டும் பார்த்துடலாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் ஸோ பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா ஸோ இங்கே தான் வந்து நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணுறோம் சார்ஜபிங் கேபிள் இங்கே தான் இதை தூக்கி
வேறு லெவலில். ஸோ இதுதாங்க ஜென் கன் பிளாஸ்டர். பார்க்கவே சும்மா சூப்பராக இருக்குதுல்ல டாய் கன்னு, வேறு லெவலு. ஸோ இதுக்கு மேலே தான் நம்ம வந்து அந்த புல்லட் நம்ம செட் பண்ணுவோம். நான் சொன்னேன் இல்லையா அந்த புல்லட் பாக்ஸு. ஸோ இது மேலே தான் நம்ம செட் பண்ணுவோம். இது செட் பண்ணி தான் நம்ம வந்து விளையாடுவோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சார்ஜபிள் கேபிள் இருக்குது. ஸோ இங்கே தான் நம்ம கனெக்ஷன் போடுவோம். நான் ஆல்ரெடி நான் சார்ஜ் போட்டுட்டேன். சார்ஜ் போட்டதுக்கப்புறம் பேட்டரி உள்ளே சொருவிட்டேன். ஸோ இதுதான் நம்ம வந்து கடைசியில் பண்ண போகிறோம். இப்போ வந்து பாருங்கள், வேறு லெவலில் நான் பேட்டரி லோட் பண்ணியாச்சு, நான் புல்லட்டே ஊற வச்சாச்சு, அண்டு எல்லாமே லோட் பண்ணி வச்சாச்சு. ஸோ நாளைக்கு நான் உங்களை டெமோவில் சந்திக்கிறேன். வாங்க போவோம். இந்த டெமோவில் யார் அடிக்கணும்னு பார்த்து என் கேமராமேன் மட்டும்தான் இருக்கிறான். அவனை வச்சு நான் செய்யணும். அவனுக்கே தெரியாமல் நம்ம போய் கொஞ்சம் ஒழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் அவனை போட்டு தரணும். The next day. ஸோ வணக்கம் மக்களே, எஸ்பி ஃபேமிலி. ஸோ எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வில்லங்கமான ஒரு இடம் தான். வெளிலேருந்து பார்க்குறவங்களும் ஏதாவது வேலை இடமா வச்சுக்க போகிறாங்க கன்னு பார்த்து. அது பெரிய மேட்ரு. எஸ், ஜெல் கன் பிளாஸ்டர் இதுதான். ஒன்று தான் ஒரு மடா ஏதாவது பேச தொலையண்டா. உள்ள தான் மைக் குத்துக்குது. இப்போவாது 2 வார்த்தை பேசுங்கய்யா. என்னது 12 வயசு? யாருக்கு 12 வயசு? 12 வயசு உங்களுக்கு இப்போ அந்த லெவலுக்கு. ஆனால் இந்த கேம் வந்து 12 வயசுக்கு கொஞ்சம் விளையாட மாட்டாங்களே. எப்படா அது போடணும் வர்ற மாதிரி அது சவுண்டு பார்த்து பார்த்தீங்களா? சும்மா சக் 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 சக்னு வரும் பாருங்க. நாய் உட்காந்து ஓடிடுச்சு. யாராவது கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாங்க பார்த்து. அது வேறு வெளியில் வேறு ஆள் வேறு பார்த்து கன்று வச்சு சுற்றினுக்கிறானே பார்ப்பாங்க. ஏன்னா உள்ளே எகிரி குச்சி வந்து உட்காந்து பண்ணிகிட்ருக்கோம். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்கிட்ட உடனே யூஸ் பண்ண முடியாது, விளையாட முடியாது. இது நீங்கள் வாங்கிட்டு ஒரு 4 மணி நேரம் ஒரு பாட்டில் இல்லை பக்கெட்டில் ஊற வச்சிங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆகும். நாங்கள் வந்து ஆல்ரெடி நாங்கள் 2 நாளாக ஊற வச்சுருந்துருக்கோம். சவுண்ட் எப்படி இருக்குது பாருங்கள். புல்லட் வந்து உழுந்தா எப்படி இருக்கும்? சும்மா சக் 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 சக்னு போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் இதை வாங்கலாம். ஆன்லைனில் வாங்கினா உங்களுக்கு 10K போல் தான் வரும். 10K, அதாவது நான் ஒரிஜினல் இம்போர்ட்டட் நான் சொல்கிறேன். ஒரு 10K ஒரு 15K கிட்ட வாங்கலாம். அதுவும் இம்போர்ட்டட் ப்ளஸ் குவாலிட்டியானது. உங்களுக்கு 5K கீழே கிடைக்குது. பட் ஆனால் குவாலிட்டி இருக்குமான்னு தெரியாது. ஆனால் நான் இதை வந்து வாங்கினப்பாக ஒரு செல்லர் கிட்ட வந்து வாங்கினேன். அந்த செல்லர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து இதை ரிவ்யூ பண்ணி கொடுங்க அப்படி சொல்லிட்டுருந்தாப்புல. இதோட அவரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 5000 மட்டும்தான். என்னடா இந்த சின்ன டாய் 5000 கேட்டிங்கன்னா, எஸ், இதோட வேல்யூ தெரிஞ்சவங்களுக்கு இந்த கன்னை பற்றி தெரியும். ஏன்னா இது கன்று வந்து பார்த்தீங்கன்னா 5000 ஒரு விலை. இதே நீங்கள் வெளியே வாங்கினீங்கன்னா 10K to 15K இம்போர்ட்டட். இது வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் கன், அதனால தான் 5K பாருங்க. பவர் ரேஞ்சர்ஸ் மாதிரி இருக்குண்ணா. இருப்பேன். எடிட்டர் வேறு லெவலில் கலைப்பாரு நினைக்கிறேன். இதை பார்த்தா அப்படியே சும்மா டைமண்ட் மாதிரி இல்லை. ஐயோ, தண்ணி ஊத்துறி கீழே போகுது. இன்னைக்கு அடிக்கடியில் கேமராமேன் ஓட போகிறா, அது மட்டும் கன்ஃபார்ம். ஒரு 4 மணி நேரம் ஒரு புல்லட்டை ஊற வச்சுன்னு தான் கஷ்டம் என்னன்னு தெரியும். பாருங்க, அவ்வளோதான். தயவு செஞ்சு சொல்கிறேன், தண்ணியோடு சேர்ந்து போட்டுறாதீங்க. அவ்வளோதான். ஒரு ரேப் ஒன்று போட்டு இப்போ கன்னை ரெடி பண்ணுறோம். போடும்போது கன்னை வந்து இப்படி வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி வச்சுன்னா புல்லட்லாம் கொட்டிடும். ஸோ இப்படி வச்சுட்டு அவ்வளோதான், முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதானடா? அவ்வளோதான். இந்த சைடு திருப்பாதீங்க. பாருங்க புல்லட் எப்படி போகுதுன்னு விடுவேன். எங்கேயோ போய் ஊதுறாடே, எப்போ வர மாதிரி இது செம்ம. அடித்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நம்ம முதல்ல இது அடித்தா வலிக்கும். பட் ஆனால் எந்த அளவுக்கு வலிக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் லைட்டாக தான், சும்மா ஒரு பிஞ்சாக இதாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு கையில் அடித்து காட்டுறேன் பாருங்கள். ஐயோ, கை வர போடு. ரொம்பலாம் வலிலாம் இல்லை, சும்மா லைட்டாக ஒரு இது பட்டா அவ்வளோதான். இதை பாருங்கள், நாட்டி பாருங்கள். ரொம்பலாம் வலிலாம் இல்லை. ஓகே, இப்போது தண்ணியில் ஊற வச்சதுனால அது நல்லா ஊறிக்கிறா.
அந்த மாதிரி இருக்குது, வேறு எதுவும் இல்லை. சும்மா ஒரு செக் பண்ணி ஒரு பாட்டில் தான் எடுத்தோம். அந்த ஒரு பாட்டில் அரை பாட்டில் கூட காலி ஆகலை. அது பார்த்தீங்களா, டெஸ்டிங்க்கே எங்களுக்கு இவ்வளோ புல்லட் காலி ஆகிடுச்சு. கீழே அவ்வளோ புல்லட் இருக்குது. ஏன்னா இது கிட்ஸுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாம் அடல்ட்ஸே விளாட்றாங்க இதெல்லாம் இப்போலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பெயினே இல்லை. நானே ஒரு அடல்ட்டு தான் இல்லை இல்லையா, நான் ரிவ்யூ பண்ணலையா, அதே மாதிரி தான், வேறு எதுவும் இல்லை. ஸோ இந்த மாதிரி லோட் இந்த இடத்துல லோட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அவங்க பார்க்குறாங்க என்ன பண்ணுறானுங்க பார்க்குறானுங்க. மாஃபியாவா அப்படின்ட்டு உங்களை பார்த்தா மாஃபியா மாதிரியா தெரியுது. இன்றைக்கி அடிக்கடியில் கேமராமேன் ஓட போகிறா, அது மட்டும் கன்ஃபார்ம். Eagle is coming. இந்த ஜெல் கன் பிளாஸ்டரோட நீங்கள் வாங்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா, அதாவது இம்போர்ட்டட் ப்ராடக்ட் குவாலிட்டியான ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்க நம்பர் கொடுத்துருங்க. ஸோ அந்த செல்லர் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த செல்லர்கிட்ட வாங்கின மட்டும் தான் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம சென்னையில் குவாலிட்டியான இம்போர்ட்டட் ஜெல் கன் பிளாஸ்டர் சேல் பண்ணிட்டுருக்காங்க. இந்த செல்லரோட கான்டாக்ட்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்க்ரீன்லேயும் ஓட விட்றேன், பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் வெளியில் ப்ரைஸ் இங்கே கம்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. உங்களுக்கு வெளியே ப்ரைஸ் என்னென்னு தெரியும். அந்த ஒரு சிங்கிள் பேக்கெட்டே வெளியே வந்து ஒரு 1000 மேலே விற்றுட்ருக்காங்க. ஆனால் இவங்ககிட்ட ரொம்ப கம்மி தான். ஸோ இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது போலவே நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்டான வீடியோ நம்ம சேனலில் வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்க வந்தீங்கன்னா என் பேர் sandyvlogs. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிட்டீங்கன்னா நான் வீடியோ போட்டேன்னா உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பாய்.